வெல்கம் டு நிஃபாஸ் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி நாம் இந்த கிளைமேட் சேஞ்ச்னால் வரக்கூடிய கோல்டு, ட்ரை காஃப் இதுக்கான ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் இது வந்து கொரோனாவோட சிம்டம் அப்படின்னு நினச்சி பயந்துட்டுருக்காங்க. நார்மல் கோல்டு அண்ட் காஃபுக்கும் உங்களுக்கு இதே மாதிரி தான் இருக்கும். ஸ்மெல் சென்ஸ் இருக்காது, டேஸ்ட் இருக்காது. இந்த சிம்டம்ஸ் வச்சு மட்டும் நீங்கள் கொரோனான்னு பயப்படாதீங்க. நான் இப்போ சொல்ல போகிற இந்த கஷாயம் நீங்கள் ஒரு நாளைக்கு 2 வாட்டி 2 நாள் குடிச்சிட்டு வந்தாலே போதும். உங்களோட கோல்டு, காஃப், தொண்டை வலி எல்லாமே சரியாயிடும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இதோட மெத்தட், யூசேஜ் எல்லாமே உங்களுக்கு கிளியராக புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 2 இன்ச்சு இஞ்சி எடுத்திருக்கேன், அதை நல்லா துருவி வச்சுக்கிட்டேன். 1 ஸ்பூன் மிளகை நல்லா இடித்து வச்சுக்கிட்டேன். பனக்கல்கண்டு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சிடலாம். பேன் வச்சுட்டு நான் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த 2 கிளாஸ் தண்ணி வந்து 1 கிளாஸ் தண்ணி ஆகிற வரைக்கும் இதை கொதிக்க வைக்கணும். அதுக்காக தான் நான் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். உங்களுக்கு வந்து எத்தனை பேருக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி வந்து கூட்டு குறைச்சலாக வச்சுக்கோங்க. தண்ணி வந்து நல்லா கொதி வரணும். தண்ணி கொதித்த உடனே நீங்கள் வந்து அடுப்பை ஸ்லோ பண்ணிவிட்டு இதில் இஞ்சி நீங்கள் சேர்த்துருங்க. அப்புறம் நீங்கள் இடித்து வச்சுருக்க பெப்பரையும் இதில் ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா நம்ம கொதிக்க விடணும். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் இதை நல்லா கொதித்து இது வற்றி வரணும். இதை நம்ம ஒரு மூடி போட்டு தான் கொதிக்க வைக்கணும், திறந்து வச்சு கொதிக்க விடக்கூடாது. ஸோ நம்ம இப்போ ஒரு இதை மூடி போட்டு மூடிடலாம். இப்போ இது நல்லா கொதித்து சுண்டி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம வந்து பனக்கல்கண்டு ஆட் பண்ணிடலாம். நான் இதில் 3 டேபிள் ஸ்பூன் பனக்கல்கண்டு ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப கூட்டலாம் குறைச்சலாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பனக்கல்கண்டு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 செகண்ட் இதை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு இது பொங்கி வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த கஷாயத்தை ஒரு நாளைக்கு 2 வாட்டி குடிக்கணும், காலையிலையும் நைட்டும். காலையில் வெறும் வயிற்றில் இந்த கஷாயம் குடிக்கக்கூடாது. டிஃபன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இதை குடிக்கலாம். அதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் இதை குடிச்சிட்டு படுத்தீங்கன்னு சொன்னால் நெக்ஸ்ட் டே நீங்கள் நல்லா பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. இதை 2 நாள் குடிக்கணும். இது நீங்கள் 2 நாள் குடித்தோம் உங்களுக்கு சரியாகலைன்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் இந்த கஷாயத்தை யார் யாருக்கு என்னென்ன மெஷர்மெண்ட்டில் கொடுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கஷாயம் சூட்டோடம்புக்காரங்க கம்மியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இஞ்சி, மிளகு ரெண்டுமே சூடு. ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி சூட்டு உடம்பு அப்படின்னா நீங்கள் இதை வந்து கம்மியான குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற குவான்டிட்டியை விட ஒரு அப்படியே பாதியாக எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து நார்மல் பாடி அப்படின்னா நீங்கள் நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் எடுத்துக்கலாம். இது வந்து 1 வயசுக்கு மேலே இருந்து வயசானவங்க வரைக்கும் இதை நீங்கள் கொடுக்கலாம். 1 வயசு குழந்தையாக இருந்தால் நீங்கள் ஒரே ஒரு டீஸ்பூன் கொடுத்தா போதும். ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் கொடுக்கணும், வெறும் வயிற்றில் கொடுக்கக்கூடாது. 2 நாள் கொடுங்க போதும், அதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. இது வந்து 2 வயசுக்கு மேலேன்னா 2 டேபிள் ஸ்பூன் கொடுக்கலாம். ஒரு வேளை தான் கொடுக்கணும், 2 நாளைக்கு கொடுங்க. 5 வயசுலேருந்து 10 வயசுக்குள்ளே உள்ள குழந்தைங்களுக்கு 1/4 கிளாஸ் கொடுக்கலாம். ஒரு வேளை தான் கொடுக்கணும், 2 நாள் கொடுங்க. 10 வயசுக்கு மேலே இருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரே மெஷர்மெண்ட் தான். 1/2 கிளாஸ் குடிக்கலாம், 2 வேளை குடிக்கணும், 2 நாளைக்கு. அதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு ஹீட் பாடினா நீங்கள் நான் சொல்கிற மெஷர்மெண்ட்லேருந்து அப்படியே பாதியாக நீங்கள் குடிச்சிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. பை பாய்.